கொரோனா உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, வைரஸும் நேரிடாது நேரிடாது மகளே. லலா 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 லலா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒருவருக்கொருவர் நாம் பார்த்து கொள்வது தேவன் பாராட்டின மிகப்பெரிய கிருபையின் என்று நான் நம்புகிறேன். நாம் நிற்பது நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சித்த கிருபை. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன்னு சொன்னால், இந்த நாட்களிலே ஒரு நாள் நம்ம எந்திரி காலையில் எழுதுவதே அது தேவன் பாராட்டின மிகப்பெரிய கிருபை என்று நான் நம்புகிறேன். இந்த நாளிலே முழு உலகமும் அந்த கொரோனா வைரஸினாலே வைரஸின் தாக்குதலினாலே அனுதினமும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிற இந்த நாட்களிலே அநேகர் காதுகளிலே சொல்லுகிற காரியம் உண்டு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, ஏன் இதெல்லாம் அனுமதிக்கிறார் என்று சொல்லி. பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, அவர் நம்முடைய திராணிக்கு மேலே நம்மளை சோதிக்கிற தேவன் அல்ல என்று சொல்லி. இந்த நாளிலே அவர் நம்மளை சோதித்தாலும் அதற்கான தப்பித்து கொள்ளுகிற வழிபோக்கையும் அவர்தான் உண்டாக்க முடியும் என்று வேதம் சொல்லுது. இந்த நாளிலே நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. யோபு சொன்னது போல அவர் நம்மளை நினைப்பதற்கும் நம்மளை விசாரிப்பதற்கும் நாம் எம்மாத்திரம் என்று சொல்லி, இந்த நாளிலே நிச்சயமாக இதற்கு ஒரு முடிவு உண்டு. இந்த கொரோனா வைரஸிலிருந்து முழு உலகத்தையும் மீட்டு கொள்வதற்கு அது அவரால் மாத்திரம்தான் முடியும். அதனால் நம்பிக்கையிலே தளர விடாதீங்க, நம்பிக்கையில் உறுதியாக இருங்க. நிச்சயமாக கர்த்தர் நம்மளை இந்த முழு தேசத்தையும் இந்த கொரோனா வைரஸிலிருந்து அவர் நிச்சயமாக இதற்கான ஒரு வழிபோக்கையும் இதற்கு தப்பித்து கொள்ளுக்கான ஒரு வழிமுறைகளையும் அவர் உண்டாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தாவீது சொன்னது போல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்று சொல்லி. இந்த நாட்களே கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை நிச்சயமாய் அவர் நம்மளை பாதுகாப்பார். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான் என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே அவருடைய பாதத்திற்கு நேராக ஓடுங்கள், உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த நாட்களிலே அவர் பாதகத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்ற வார்த்தையின்படி அவருடைய பாதத்தை அண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய தேவ சமூகத்திலே அவர் கோபத்தை ஆற்றுகிற ஒரு மன்றாட்டை அவரிடம் செலுத்துங்கள். நிச்சயமாக தேவன் மனம் இறங்குவார், நம்முடைய தேசத்தை மீட்டெடுப்பார். நிச்சயமாக நம்முடைய தேசத்திற்கு ஒரு சுகவாழ்வு உண்டு. அதை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம், தொடர்ந்து நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.